வெல்கம் டு டாட் டாட் சமையல். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி சிக்கன் ரைஸ். சிக்கன் ரைஸ் பொதுவாக நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸில் 2 ஸ்பூன் ஆயில், 5 ட்ராப் லெமன் விட்டு வெடிச்சிருக்கேன். 300 கிராம் சிக்கன் கபாப் போட்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப் முட்டைக்கோஸ், 1 கப் capsicum, 3 பச்சை மிளகாய், தேவையான உப்பு, 2 ஸ்பூன் சோயா சாஸ், கொத்தமல்லி, 6 முட்டை, மிளகாய்த்தூள், புதினா, பெப்பர். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் கனமாக இருக்கிற கடாய் வச்சுக்கலாம். அப்போ தான் அது ஒட்டாமல் இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட குடமிளகாய் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மிளகாய் எதுவும் சேர்த்துக்கலாம். இதோட சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். முட்டை உடைச்சி வச்சுருக்க முட்டையை ஊற்றிக்கலாம். அதோட சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன். போன்ஸ் எல்லாம் லெஸ் பண்ணிவிட்டு வெறும் சிக்கன் பீஸ், பெட் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதோட பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சாதம் இந்த மாதிரி உதிராக இருக்கணும். குழன்னு ஆயிடுச்சுன்னா செய்ய முடியாது. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.